கஸ்தூரி மாசில் சாவச்சேரி சங்கத்தானி மண்ணில் எங்கள் குலதெய்வமான ராக்கச்சியம்பாள் ஆலயத்தை சூழ்ந்த அந்த புனிதமான மண்ணில் தான் நான் பிறந்தேன். அது ஒரு சாதாரண பிறப்பிடமல்ல. என் முன்னோர்களின் பாதசுவடுகள் பதிந்த மண், என் தாத்தா அம்மா வாழ்ந்த மண், என் அம்மா அப்பாவின் நினைவுகள் நிறைந்த மண், என் குடும்பத்தின் வேர்கள் ஆழமாக ஊன்றியிருந்த மண். ராக்கச்சியம்பாள் ஆலயம் எங்கள் பரம்பரை கோயில், எங்கள் குலதெய்வத்தின் திருத்தலம். நான் பிறப்பதற்கு முன்பே எங்கள் முன்னோர்களின் வாழ்வோடும் வழிபாடோடும் பின்னி பிணைந்திருந்த ஆலயம் அது. என் சிறு வயது விடியல்கள் இன்னும் என் நினைவில் இசையாக ஒலிக்கின்றன. காலை பொழுது கண் விழிக்கும் முன்னரே நாதஸ்வரத்தின் இனிய நாதமும் தவளின் கம்பீர தாளமும் எங்கள் வீட்டை தழுவி வரும். அந்த இசையை கேட்டபடியே எங்கள் நாட்கள் தொடங்கின. இசை எங்களுக்கு வெறும் செவிக்கினிய ஒளியாக இருக்கவில்லை, அது எங்கள் வாழ்வின் ஒரு பகுதியாக இருந்தது. எங்கள் மூச்சோடு கலந்த பரம்பரை செல்வமாக இருந்தது. என் குழந்தை பருவத்தின் பெரும்பகுதி தாத்தா அம்மாவுடன் தான் கழிந்தது. கோயிலுக்கு எதிரே இருந்த அவர்களின் அந்த வீடு என் சிறுவயது உலகமாக இருந்தது. அந்த வீட்டின் வாசலும் அதன் முற்றமும் கோயில் மணி ஓசையும் காலையில் எழுப்பிய நாதஸ்வர இசையும் இவை அனைத்தும் சேர்ந்து என் குழந்தை பருவத்தை ஒரு அழகான இசை நினைவாக மாற்றின. தாத்தாவின் நாதஸ்வர இசை என் காதுகளில் மட்டுமல்ல, என் உள்ளத்திலும் பதிந்தது. அந்த இசை பரம்பரையில் ஒரு சிறிய கிளியாக நான் வளர்ந்தேன். அதனால் நான் ஒரு குடும்பத்தில் மட்டும் பிறந்தவள் அல்ல, ஒரு கலை பரம்பரையில் பிறந்தவள். தலைமுறை தலைமுறையாக இசையை வாழ்வாக கொண்ட இசை வேளாளர் மரபில் 5 தலைமுறைகளாக வளர்ந்தவள் நான். அந்த மரபின் பெயரை சொல்லும் போதெல்லாம் என் உள்ளத்தில் ஒரு பெருமிதம் பிறக்கின்றது. இசை வேளாளர் என்ற பெயர் எனக்கு ஒரு சாதாரண அடையாளம் அல்ல, அது என் முன்னோர்கள் எனக்கு தந்த அடையாளம். அவர்கள் வாழ்ந்த கலை வாழ்வின் நினைவு சின்னம். சங்கத்தானி என்ற பெயரை சொன்னாலே என் மனதில் ஒரு பூரிப்பு எழுகின்றது. அந்த மண்ணின் மனம், அந்த கோயிலின் நினைவு, அந்த இசையின் ஒளி, தாத்தா அம்மாவின் அன்பு எல்லாம் ஒன்றாக வந்து என் மனதை நிறைத்து விடுகின்றன. அந்த ஊர் எனக்கு வெறும் பிறந்த இடமல்ல, என் நினைவுகளின் முதல் பக்கம், என் கலைக்கான முதல் விதை, என் பெருமைக்கான முதல் அடையாளம். என் வாழ்வின் வேர் காலம் என்னை சங்கத்தானையில் இருந்து தொலைதூரம் அழைத்து சென்றது. இன்று நான் பின்லாந்தில் வாழ்கின்றேன். வாழ்க்கை என்னை வேறொரு நாட்டின் மண்ணில் வேறொன்றி செய்ய விட்டது. ஆனால் என் உள்ளத்தின் ஒரு பகுதி இன்னும் சங்கத்தானையில் தான் வாழ்கின்றது. எப்போதாவது அந்த மண்ணுக்கு திரும்பி செல்லும் போது, ராக்கச்சியம்பாள் ஆலயத்தின் முன் நிற்கும் போது என் சிறு வயது என்னை தேடி ஓடி வருவது போல் இருக்கும். அந்த கோயிலின் வாசலில் நின்றால் காலம் பின்னோக்கி செல்கின்றது. தாத்தா அம்மாவின் நினைவு வருகின்றது. அந்த காலையில் நாதஸ்வரமும் தவளின் தாளமும் மீண்டும் என் காதுகளில் ஒலிப்பது போல தோன்றுகின்றது. அந்த நாட்களை திருப்பி பெற முடியாது. அந்த வேடம், அந்த காலமும் அந்த குழந்தை பருவமும் என் நினைவுகளாக மட்டுமே. ஆனால் சில நினைவுகள் காலத்தால் அழிக்க முடியாதவை. அவை நம் மனதில் வேறாகி விடுகின்றன. என் வாழ்க்கை என்று பின்லாந்தில் தொடர்ந்தாலும் என் வேர்கள் சங்கத்தானை மண்ணில்தான். என் கலை என்று வேறொரு நாட்டில் ஒலித்தாலும் அதன் முதல் நாதம் என் பிறந்த மண்ணில்தான் எழுந்தது. என் பெயர் என்று கஸ்தூரி மாசிலன் என்றாலும் அந்த பெயருக்கு பின்னால் பல தலைமுறைகளின் கலைப்பயணம் இருக்கின்றது. அதனால் நான் பெருமையுடன் சொல்வேன், நான் சங்கத்தானை மண்ணில் பிறந்தவள், ராக்கச்சியம்பாள் அருளில் வளர்ந்தவள், இசை வேளாளர் பரம்பரையில் வாழ்ந்தவள், கலையை மூச்சாக கொண்ட 5வது தலைமுறை பெண். இன்று என் கால்கள் பின்லாந்து மண்ணில் நின்றாலும் என் மனம் கேட்கும் முதல் இசை என்றும் சங்கத்தானியின் நாதஸ்வர இசைதான். என் வாழ்க்கையின் பயணம் சங்கத்தானியில் தொடங்கியது. காலம் என்னை எங்கோ அழைத்து சென்றாலும் என் உள்ளத்தின் முகவரி என்றும் மாறாது. சங்கத்தானி சாவச்சேரி என் மண், என் வேர், என் இசை, என் பெருமை. அன்புடன் கஸ்தூரி மாசிலன். நன்றி.